வணக்கம் நண்பர்களே. இன்றைய கதைப்போமா நிகழ்ச்சியின் தலைப்பு உலகின் மிகப்பெரிய சக்தி பலம் அல்ல, அன்பு. நண்பர்களே, இந்த காணொளியை பாருங்கள். பசி உயிரை காக்கும், பாசம் உயிரையே மாற்றும். ஒரு பூனை தன்னுடைய இரையான எலியை பிடித்து வாயில் கவ்விக்கொண்டு வருகிறது. எதிரே ஒரு தாய் பூனை தன் குட்டியை நாவால் வருடி அன்போடு அணைத்து கொஞ்சம் காட்சியை பார்த்த அந்த நொடி அதன் மனதில் வேட்டையாடும் உணர்வை விட தாய்மையின் நினைவு விழித்தது. வாயிலிருந்த இரையை மெதுவாக கீழே விட்டது. ஏன், தன் வாயிலிருக்கும் இரைக்கு கூட ஒரு தாய் இருப்பாள், அவளும் தன் குட்டியை கொஞ்சதற்காக தேடுவாளே என்று. பசியை விட பாசம் பெரியது, வேட்டையை விட தாய்மை வலிமையானது. விலங்குகளுக்கு கூட அன்பின் மொழி புரிகிறது. நன்றி நண்பர்களே. உலகின் மிகப்பெரிய சக்தி பலம் அல்ல, அன்பு. நாளை வேறொரு கதையுடன் சந்திப்போம். நன்றி.